Hello you guys, welcome back to our YouTube channel if I've got warriors. இன்னையோட புது வீடியோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கறோம்னா ஒரு வேற லெவலான கிளாஷ் ஸ்குவாட் ரேங்க்டு மேட்ச் தாங்க. போடே பாடிச்சிட்டா முறுக்கு கேம் தமிழ் மாதிரிலாம் நமக்கு பேச வராது. சரி கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றிட்டு ஏறிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு எனிமி அடிப்பேன் நான் சொல்லணுமா? அதெல்லாம் ஒன்றும்ல, நீங்களே வீடியோ பார்த்து தெரிஞ்சது. நான் இப்போ ஓடிட்டே இருப்பேன், அப்படியே ஒரு லைக் பட்டனும் கொஞ்சம் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க கைஸ். நேற்று போட்ட வீடியோக்கு 40 வந்திருக்கு, பட்டு சப்ஸ்கிரைபர்ஸ் கம்மியாக தான் கைஸ் இருக்கீங்க. அதே மாதிரி 40 வந்தால் வேறு லெவல் தான் கைஸ். போடு சாவுடா டேய், நான் உன்னை கொல்லாம விட மாட்டேன்டான்னு ஒரு நாக்கு வச்சேன் கைஸ். போட்டுட்டு கில்லை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இன்னொருத்தர் மேலே இருந்தேன் கைஸ். இங்கிட்ட ஆல்ரெடி இவங்க டேமேஜ் கொடுத்துரு மேலே ஏறலாமா கீழே போகலாமான்றது. அப்புறம் மெடிக்கிட்டு சுற்றிட்டு மேலேயே போகலண்டா FGWன்னு முடிவெடுத்துட்டு மேலே ஏறினாங்க. இந்த டிஎன்ஷாஃபி சுற்றிட்டு சொன்னல என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரில. அப்போ ஏறினாங்க ஏறிடா. ஏன் இங்கே ஒருத்தன் காமெடி பீஸ் அங்கிட்டு சுற்றி விட்டுருக்கேன், நமக்கு டேமேஜ் கொடுக்க பார்ப்பேன்ல, நாங்கள் யார் கில் எடுத்துருவோம்லமா. போடு அடிச்சு முடிச்சாச்சு கைஸ். நெக்ஸ்ட் மேட்ச் ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ 2 கில் அடிச்சு 7 டேமேஜ் அடிச்சு மேலே போயிட்டாங்க. வெறியோட M10 எடுத்தேன் கைஸ். M10 ஆமாம் M10 தான் கைஸ். தெரியாமல் ஃபெஸ்ட்டை வாங்கிக்குவேன். ஐயோ நம்ம ரிசி பை காலான்னு கேட்டார், அந்த ஓசி பையத்து எடுத்துட்டாங்க ஆட்டோ மேட்ச்சில் வந்து. அப்புறம் எடுத்து கொடுத்தாச்சு, அவர் சாப்பிட்டாரு கைஸ். அப்புறமே நான் ஏறினேன் கைஸ். இந்த மேட்ச் நான் உங்களை அடிக்காமல் விட மாட்டேன்டாங்கிற ஒரு வெயில M10 எடுத்துகிட்டு போனேன் கைஸ். ஏறினாங்க கைஸ். அப்படியே ஏறும் போதே 10 பேர் வந்தாங்க. அப்படிலாம் சொல்லி எதுக்கு அசிங்கப்பட்டுக்கிட்டு ஏறினாங்க கைஸ். ஏறும் போது நம்ம ரிஷிபாய் அடிப்பாரு பாருங்க ஓசிக்கில். ஐயோ ஓசிக்கில் இல்லை, நான் அடிக்கலாம்னு நினைக்கும் போது அடிச்சிட்டார். நான் என்ன பண்ணுறது? ஏன் ரிஷிபாய் எப்படிலாம் பண்ணுறீங்க? கண்டென்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன்னா கேட்க மாட்டேங்கிறாரு. நான் தான் சாகசம் காட்டுவேன்னு காட்டாரு கைஸ் அவர். சரி சுற்றி போனால் பின்னாடி அடிக்கிறாங்க. இந்த மேட்ச் எதைய விளையாடவே விட மாட்டாங்க. இங்கே 2 பேர் குடைச்சல் கொடுத்தனால என்னால் அடிக்கவே முடியல. உங்கள் மைண்ட் வாஷ் என்னால் கேட்ச் பண்ண முடியும். இல்லைன்னா மட்டும் அப்படியே அடிச்சிருப்பேன்னு அதெல்லாம் அடிப்பேன் கைஸ். ஏன் கைஸ் நீங்கள் வேறு ஏறினேன் எங்கிட்ட ஒருத்தன் அடித்தானே. இங்கிட்ட 2 பேர் என்னை ரிவ்யூ பண்ணிட்டு போடான்னு கத்துறேன். டேய் அதெல்லாம் ரைட் ஸ்டார் பை பார்த்துக்கு வரேன்ட்டு நான் இங்கிட்ட வந்தேன் கைஸ். வந்தா அப்போ பாருங்க என்ன நடக்கும்னு எனக்கே தெரில, பார்த்துக்கிட்டு தான் தெரிஞ்சுக்கணும். ஏறினாங்க இங்கிட்டு டேமேஜ் மார்க் அடிச்சு இங்கிட்டு போனேன்னா எனிமியை காணேன். இங்கிட்டு சுற்றி போத்துக்கிட்டு இருந்தேன், எனிமியை காணாங்க. அந்த பேபில் அப்படியே சுற்றி போயிடுச்சு போல். சுற்றி நானும் வந்து அடிப்பண்டான்னு சொல்லி ஏறுறேன் ஏறிக்கிட்டே இருக்கேன். நம்ம ரைட் ஸ்டார் பை அடிச்சிட்டார். அப்புறம் ஏன்டா இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி ஒரு எமௌண்ட்டை போட்டேன். அப்போலாம் லைஸ் விளையாண்டுக்கு பாராட்டி வச்சு அப்புறம் வேறு என்ன கண்ணு எடுக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தப்போ தான் என் தலைவன் A94 வந்துச்சு. எடுத்துட்டு மஷ்ரூம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு ரெடியாக நின்றேன் கைஸ். கன்னு க்ளூ அல்லதாவது இருந்தால் கொடுக்குறீங்களாடானா நேடு கூட கொடுக்கல கைஸ். நான் என்னத்த பண்ணேன்? ஓகே ஏறினேன் கைஸ். இப்போ பாருங்கள் கைஸ், நான் ஹெட்ஷாட் அடிப்பேன்னு சொல்ல விரும்பலை. ஏறுவோம் பாருங்கள் நீங்களே. ஒரு வேறு லெவலான காமெடியாக நடக்கும். காமெடியான்னு எனக்கு தெரில, பட் எனக்கு பண்ணியாக தான் தெரிஞ்சு. இங்கே ஏறி நான் நின்ட்டேங்க. இங்கே ஒரு ஸ்னேக் பாபு வந்து நான் எவ்வளோ டேமேஜ் கொடுத்தேன் பாருங்க. இது நம்ம ரிஷிபாய் ஓசிக்கில் அடிச்சுட்டு போயிடுவார். அடிடா நான் தான்டா அடிப்பேன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க கைஸ். நான் கடிச்சிட்டேன் பாருங்க கைஸ், ஓசிக்கில் கைஸ். எல்லாம் என் மனசு எப்படி இருக்கும் தெரியுமா? டேய் நான் அவ்வளோதான்டான்னு சொல்லிட்டு டேய் யாரா அவன் தூரத்தில் வந்து டேமேஜ் கொடுத்தேன்னு உட்காந்து ஸ்கோப்பின் போட்டு அடித்தேங்க சார். அடி மண்டை உடஞ்சிருச்சு கைஸ் அவனுக்கு. இங்கிட்டு அடே நான் ஏறுறக்குள்ளாட்டி இந்த ஆட்டோ மேட்ச்சில் வந்து ஓசிக்கில் அடிக்க பார்க்குறாங்க கைஸ். ஓசிக்கில் நம்ம டீமோட ஓசிக்கில் கைஸ். அடி மண்டை பிறந்த அந்த ஹெட்ஷாட்டை கன்ஃபார்ம் பண்ணிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்து எனிமியை காணும். நம்ம ரிஷிபா இங்கேயே உட்காந்துட்டார். இங்கே தாண்டா வருவேன். நான் கீழே இறங்கி போனேங்க. இங்கிட்டு தான் எனிமி மார்க் அடிச்சுன்னு பாருங்க நான் அவனை அடிப்பேன் பாருங்க. டன் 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 விளையாட்டு காட்டிக்கிட்டு இருந்தாங்க. நான் என்ன பண்ணுறது, சுற்றி போய் எங்கள் டீமுக்கே குழம்பிட்டேங்க. நம்ம ரிஷிபாயும் ஹீரோயிக் ஷர்ட் தான் போட்டிருக்கானா,
2 பேத்துக்கு சரியான கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. என்னடா போடுறாங்க, க்ளூவால் போடுறாங்க, ஜோனு வேறு பின்னாடி வந்துருச்சு. இங்கிட்ட பார்த்தா ரெட்டு க்ளூவால் போட்டு வச்சுருக்கேன் பாட்டுப்பேன். பாருங்க ஜோன் வந்துருச்சு. அளவுக்கு பருவம்ல நம்ம செத்துட்டோம்னு நான் நினச்சிட்டேன். எங்கடா போனேன்னு அப்புறம் அப்படியே அடித்து முடிச்சாச்சு கீஸ். அடித்து முடித்ததுக்கு அப்புறந்தே மனசில் ஒரு நிம்மதி வந்துச்சு. நம்ம அப்படியே தொடர்ந்து 3 மேட்ச் ஜெயிச்சதில் ஒரு சந்தோஷத்தில் இருந்தேன். சந்தோஷத்தில் தானே இருந்தேன். வெஸ்டியெல்லாம் வாங்கிட்டு ரெடியாக இருந்தேன் கைஸ். இந்த மேட்ச்சை நாங்கள் தான்டா ஜெயிப்போம்னு. ஜெயிப்போமா மாட்டோமா சொல்லுங்கள், கமெண்ட்டில் போட்டு விட்ருங்க. நாங்கள் தான் 3 மேட்ச் ஜெயிச்சிடும். இன்னும் ஒரே மேட்ச் தான் ஜெயிப்போமா மாட்டோமான்னு கேட்டேன். நம்ம டீம் மேட்ச்லாம் ஜெயிச்சிருவோண்டாங்கிறாய். எனக்குள்ளே டேய் அவன் நான் எமோட் போட்ட பார்த்து அடிச்சிருவேன் என்னங்க நினச்சேன். நான் ஓடிட்டேன். டேய் நான் தாண்டா அடிப்பேன் கில்லலாம் நீ உயர்றேன் தான் கைஸ். இப்படி அப்படியே வீட்டுக்குள்ளேயே வெறி குச்சா அப்படியே எங்கிட்ட வந்தேன்னா இனிமையை காணா. எங்கடா போய் தொலைஞ்சிருக்கீங்க நீங்கள் கேட்குறீங்கன்னா நம்ம ராய் ஸ்டார் பைஸ் அங்கேருந்து ஸ்கோப்பின் போட்டு அடிச்சிட்டாரு இங்கிட்டு இருந்தவனே. டேய் எனக்கும் கில்ல வைங்கன்னா கேட்குறாங்களா வந்து அவர் நாக்காயிரம் அவர் பேர் ஏதோ மண்ணா குண்ணான் இருந்துச்சு. அதெல்லாம் கவனிக்கலை. ஆடி மண்டையோட சேர்த்து வச்சாச்சு கேஸ் அவருக்கு. பாவம் அந்த நட் கிராக்கர் பண்டலு அடி வாங்கிட்டு அழுகுறியான். ஏமா கில்ல எடுத்துட்டேன் கைஸ். என்னடா நைட் பாரு நான் நம்ம ரிஷி பைக்கிட்ட என்னடா இது கலர் கலராக க்ளூவால் போட்டு வச்சுருக்காங்க, க்ளூவால்குள்ளே தான் இருப்பாங்கன்னு நான் சொன்னேன் கைஸ். இப்போ அங்கெல்லாம் அங்கிட்டு இருக்கேன்ட்டோன்னே அவ்வளோதான் கைஸ். இப்போ அவருக்கு நம்ம அவ்வளோதான் முடிஞ்சு மேட்ச்சு. ஆடியா அடிச்சு